Hello viewers, welcome to my YouTube channel. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரு பிக்கஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க. எதை நோக்கின்னு பார்த்தீங்கன்னா பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது தான். அதாவது தனியார் மயமாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவர்மெண்ட் வந்து இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய பல செக்டார்ஸ், கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய செக்டார்ஸை வந்து பிரைவேடைசேஷனாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ரயில்வேஸும் எலக்ட்ரிசிட்டிலையும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஒரு தனியார் மயமாக்குதல் விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா பல கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஆனால் ஒரு சாதாரண மிடில் கிளாஸோ இல்லை ஒரு ஏழை குடும்பங்களோ வந்து இதனால் பாதிப்படைவாங்களா, எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இன்னும் என்னென்ன விஷயங்களில் வந்து கவர்மெண்ட் வந்து ப்ரைவேட்டுங்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறாங்க, இதனால் மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எவ்வளோ கெடுதல் இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரயில்வே துறையில் எந்த அளவுக்கு தனியார் மயமாக்குதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரயில்வே மினிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா 109 ரூட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய 151 ட்ரெயின்களை வந்து தனியார் மயத்துக்கு கொடுத்துட்டாங்க. இப்படி கொடுக்கறதுனால அந்த 151 ட்ரெயினோட மொத்த கண்ட்ரோலும், அதாவது மெயின்டெனன்ஸ், ஃபேர், அப்புறம் வந்து போக்குவரத்து செலவு, எல்லா செலவுகளுமே வந்து ப்ரைவேட் கண்ட்ரோலுக்கு போயிடும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாருமே வந்து இந்த ப்ராஜெக்டில் கிட்டத்தட்ட 30,000 கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரயில்வே எம்ப்ளாயீஸ் வந்து யார் யார் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த லோக்கோ பைலட், அதாவது டிரைவரும் கார்டு மட்டும்தான். இவங்க 2 பேர் மட்டும்தான் வந்து ரயில்வே எம்ப்ளாயீஸாக இருப்பாங்க. மற்ற எல்லாருமே வந்து இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஸோ வந்து நமக்கு ரயில்வே துறையில் வேலைவாய்ப்புங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா 2023 வந்து இதுக்கான எல்லா இம்ப்ளிமெண்டேஷனுமே பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா ஏரோப்ளைன்ஸில் வந்து நம்ம ஃப்ளைட் கண்ட்ரோல் வந்து எப்படி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ப்ரைவேட் ஆகிடுச்சு. எத்தனை ப்ரைவேட் ஃப்ளைன்ஸ் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் ரயில்வேஸில் வர்றதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்குது. இப்படி தனியார் மயம் ஆக்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் தான் வந்து நம்ம ட்ரெயின் கட்டணத்தையும் வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அதுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ பஸ்ஸஸ் எடுத்துக்கோங்க. கவர்மெண்ட் பஸ்ஸுக்கும் ஒரு ஆம்னி பஸ்ஸுக்கும் விலை வந்து எவ்வளோ வித்தியாசங்கள் வரும். அதே வித்தியாசங்கள் வந்து ரயில்வேஸில் வர்றதுக்கு சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகம். 2018-19 மட்டும் பார்த்தீங்கன்னா 8.85 கோடி மக்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்திருக்காங்க. அதில் சீட்டு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 16% தான். அதாவது பாதியை விட கம்மியான அளவில் உள்ள மக்களுக்கு மட்டும்தான் சீட்டு கிடைச்சிது. மிச்சம் யாருக்கும் சீட்டு கிடைக்கல. அண்ட் ரயில்வேஸில் பார்த்தீங்கன்னா 70% வந்து ஏசி கோச்சுக்கு ஒதுக்குறாங்க, 30% வந்து ஸ்லீப்பர் ஒதுக்குறாங்க. அதே ஒரு மிடில் கிளாஸ், ஒரு ஏழை எளிய மக்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அந்த அண்டர்சர்வ் கம்பார்ட்மெண்ட் தான். ஸோ அதோட அளவு வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஒரு ஏசி கோச் டிக்கெட்டை கூட வந்து லாஸ்ட் மினிட்டில் புக் பண்ணிட்டு போயிடலாம். அதே வந்து ஒரு ஸ்லீப்பர் கோச்சை புக் பண்ணணும் அப்படின்னாலே கஷ்டம் தான். ஏன்னா ரொம்பவே வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். கவுண்டர் ஓப்பன் பண்ண உடனே க்ளோஸ் ஆயிரும். அப்போனா அண்டர்சர்வ் நிலைமை யோசிச்சு பாருங்கள். அதே ஒரு ஃபெஸ்டிவல் டைம்னால் இன்னும் சொல்லவே வேணாம், கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த எல்லா விஷயமே வந்து மேபி ப்ரைவேடைசேஷன் ஆக்குனா வந்து மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ட்ரெயின் கட்டணம் பார்த்திங்கன்னா 1000 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா 700 ரூபாயிலேருந்து 900 ரூபா வரைக்கும் வந்து வசூல் பண்ணுறாங்க. அதே ப்ரைவேடைசேஷன் ஆக்குனாங்கன்னா மேபி 2000 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் தான். ரயில்வே மினிஸ்ட்ரியோடைய ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆல்ரெடி கண்டக்ட் பண்ணாங்க. அந்த மீட்டிங்கில் பார்த்திங்கன்னா 16 கம்பெனிஸ் வந்து கலந்துக்கிட்டு அவங்க எடுத்துக்கிறதா முன் வந்திருக்காங்க. ஸோ டாடா, அதானி அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் கலந்துக்கலை. மேபி அவங்க 2வது மீட்டிங்கில் கலந்துக்கலாம். 2வது மீட்டிங் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து லாஸ்ட்டாக ஆகஸ்டோடைய கடைசி வாரத்தில் வந்து நமக்கு இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா 35 வருஷம் வரைக்கும் ப்ரைவேட் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்து இதுக்கான நெக்ஸ்ட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த போடுவாங்க. ப்ரைவேடைசேஷனுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்கிற விஷயம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புது டெக்னாலஜி, ரெவன்யூ, எம்ப்ளாய்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே வந்து நல்ல முறையில் நம்ம மக்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே மேம்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பல தரப்புகள்லேருந்து இன்னைய வரைக்குமே வந்து எதிர்ப்புகள் இதுக்கு எதிராக வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படி ப்ரைவேடைசேஷன் கொண்டு வரதுனால கார்ப்பரேட் கம்பெனிஸ் தான் வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போவாங்க. 30,000 கோடி இந்த ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக அதை எடுக்கிறதுக்கு நினைப்பாங்களா மாட்டாங்களா? நீங்களாக இருந்தால் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து நிறைய மெரிட்ஸும் இருக்குது, டிமெரிட்ஸும் இருக்குது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மின்சாரத்துறையில் எந்த அளவுக்கு வந்து
தனியார் மயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ரீசெண்டாக இந்தியன் கவர்மெண்ட் வந்து சொன்னது விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூனியன் டெரிட்டரிஸ், அதாவது வந்து யூனியன் பிரதேசங்களில் உள்ள எலக்ட்ரிசிட்டியை மட்டும் தனியார் மயம் ஆக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா மும்பை, டெல்லி அங்கெல்லாம் வந்து ப்ரைவேட்டைசேஷன் பண்ணிட்டாங்க ஏற்கனவே எலக்ட்ரிசிட்டியை. பட் யூனியன் டெரிட்டரிஸில் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டோட காஸ்ட்டு மட்டுமே கிட்டத்தட்ட 90,000 கோடி ரூபா வருது. இந்த அளவுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க எலக்ட்ரிசிட்டிக்கு மட்டும். இன்கேஸ் இந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான வேலை போச்சுன்னா கண்டிப்பாக வந்து மற்ற ஸ்டேட்லேயுமே வந்து இது கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓவராலாக வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாத்தையுமே சேர்த்து கிட்டத்தட்ட 21.4% அளவுக்கு வந்து கரண்ட் வந்து லாஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த லாஸஸ் வந்து மேபி ப்ரைவேட்டைசேஷன் ஆக்குனா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ வந்து எஃபிஷியன்சி எல்லாமே நமக்கு வந்து கண்டினியூஸாக பவர் சப்ளை கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இப்படி ப்ரைவேட்டைசேஷன் ஆக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த தனியார் மயம் ஆக்கிறது வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம மற்ற எல்லா ஸ்டேட்லேயுமே வரும், தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேட்லேயுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தனியார் மயம் ஆக்கிறது அப்படிங்கிறது வந்து வெறும் கவர்மெண்ட்டுடைய ரயில்வேஸ்லேயும் எலக்ட்ரிசிட்டிலையும் மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே, அதாவது பொதுப்பணித்துறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ், அந்த எல்லா யூனிட்ஸ்லையுமே வந்து ப்ரைவேட்டைசேஷனை கொண்டு வர போகிறாங்க. இது வரைக்கும் கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா வெறும் 4 பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் மட்டும் தான் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கும், மிச்சம் எல்லாமே ப்ரைவேட் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அண்ட் இன்னொரு விஷயம் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்காக வந்து ஒரு ஸ்பெஷலாக நிதியை ஒதுக்கியிருக்காங்க. 20 லட்சம் கோடி ரூபா வந்து இதுக்காக தனியாக வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. வளர்ந்த நாடுகளில் ஏற்கனவே இந்த தனியார் மயமாக்கத்தில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா US, UKலலாம் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. பட் இந்தியாவில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் கவர்மெண்ட் தரப்புலேருந்து தெரிவிக்கிறது என்னென்னா, இது கண்டிப்பாக நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கும் நாட்டோட வளர்ச்சிக்கும் துணை புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரைவேட்டைசேஷன் ஏழை எளிய மக்களுக்கும் நடுத்தர குடும்பத்திற்கும் எந்த அளவுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுலையுமே இருக்குது. இந்த கேள்விக்கான பதிலை கூடிய சீக்கிரத்திலே வந்து கவர்மெண்ட் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இன்றைக்கான கோர்ஸை பார்த்துடலாம். லைஃப்பில் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களோ இல்லை உங்கள் நண்பர்களோ இல்லை உறவினர்களோ யாராவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டு வந்து டிசிஷன் கேட்கும் போது நீங்கள் பாசிட்டிவான பதிலை சொல்லணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் நெகட்டிவாக ஏதாவது பதில் சொன்னாலோ இல்லை அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாலோ அவங்கள மனதளவுலையும் சரி உடலளவுலையும் சரி ரொம்பவே பாதிப்படைய செய்யும். ஸோ ஒரு வார்த்தை தான் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுங்கிறத என்றைக்கும் மனசில் வச்சுக்கோங்க. வார்த்தையை கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விவேக் சார் சொல்கிற மாதிரி உன் வார்த்தை பிழை என் வாழ்க்கையே பிழையாக்கிட்டல அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அது காமெடிக்கு மட்டும் இல்லை, லைஃபுக்கும் பொருந்தும். இன்றைக்கி கொடுத்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.